நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக பெஞ்சிட்டு இருக்கு. அதுவும் சென்னை உட்பட நிறைய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நிறையவே பாதிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் தற்பொழுது ஒரு முக்கியமான அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது சென்னை வானிலை மையம் ஒரு சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய அடுத்த 3 நாட்களுக்கு அதி கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் 3 நாளைக்கு மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், டெல்டா மாவட்டங்களிலும் நவம்பர் 11ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் அதி கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸோ நம்ம குறிப்பிட்ட மாவட்டத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அண்ட் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்களை உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.